ஹலோ யூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது டூல்ஸ் பாக்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃபயர் அலாரம் டிடெக்டர் தான் பண்ண போகிறோம். இதை நீங்கள் ஸ்கூல் ப்ராஜெக்டாக கூட கொண்டு போகலாம். இது என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, ஃபயர் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல டிடெக்ட் பண்ணி நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். இதை வந்து ஈஸியாக பண்ணலாம். இது வந்து பெரிய ஈஸியாக உங்கள் பக்கத்தில் உள்ள எலக்ட்ரானிக் ஷாப்லேயே உள்ள எல்லா காம்பனன்ட்ஸும் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயரை டிடெக்ட் பண்ணும். இது ஃபயரை டிடெக்ட் பண்ணி நம்மள்கிட்ட இண்டிகேட் பண்ணும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான காம்போனன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்துக்கோங்க. டிரான்சிஸ்டர் மாடல் BC547 இந்த மாடலில் ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோ டயாட். இது பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் ரிசீவர்லலாம் இன்ஃப்ராரெட் சென்சார்லலாம் இருக்கும். அதுக்கப்புறம் 1K ரெசிஸ்டர் ஒன்று. அதுக்கப்புறமா எல்இடி வந்து நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 10K ரெசிஸ்டர் ஒன்று, 10K ரெசிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து 10K ஹோம் ரெசிஸ்டர். அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸர். இந்த பொருள்லாம் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வாங்க சர்க்யூட் கனெக்ஷன் பற்றி பார்க்கலாம். நம்ம டிரான்சிஸ்டரில் 3 பின் இருக்கும். ஃபஸ்ட்டு டெர்மினல் பார்த்தீங்கன்னா கலெக்டர், அதுக்கு நடுவில் உள்ள டெர்மினல் பார்த்தீங்கன்னா பேஸ், அதுக்கப்புறம் உள்ளது எமிட்டர். நீங்கள் வந்து சர்க்யூட் கனெக்ஷன் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். கலெக்டரையும் எமிட்டரையும் மாற்றி கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சர்க்யூட் வேலை செய்யாது. ஸோ அதனால் கரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள். பின் அவுட் நான் வந்து இந்த இதில் ஷோ பண்ணுறேன், இதை பார்த்துக்கோங்க. 10 கிலோ ஹோம் ரெசிஸ்டர் எடுத்துக்கோங்க. 10 கிலோ ஹோம் ரெசிஸ்டரை எமிட்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறோம். 10 கிலோ ஹோம் ரெசிஸ்டரை நீங்கள் வந்து எமிட்டரில் இந்த மாதிரி சால்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக சால்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 கிலோ ஹோம் ரெசிஸ்டர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 1 கிலோ ஹோம் ரெசிஸ்டரை வந்து நம்ம பேஸ்லையும் 10 கிலோ ஹோம் ரெசிஸ்டரையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதாவது வந்து 1 கிலோ ஹோம் ரெசிஸ்டரை பேஸ்லையும், அதுக்கப்புறம் இன்னொரு டெர்மினலில் வந்து நம்ம 10 கிலோ ஹோம் ரெசிஸ்டரில் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறோம். இதை பார்த்து இதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோ டயாட் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ டயாட்டில் 2 பின் இருக்கும். ஆனோடு கேத்தாட் இருக்கும். அதாவது வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ப்ளஸ் இந்த டெர்மினல், அதாவது வந்து பெருசாக இருக்கிறது தான் ப்ளஸ்ஸு. நீங்கள் வந்து ஃபோட்டோ டயாட்டில் ப்ளஸ்ஸை வந்து ப்ளஸ் டெர்மினலில் வந்து நீங்கள் வந்து 1 கிலோ ஹோம் ரெசிஸ்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது பேஸில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ளஸ்ஸை வந்து 1 கிலோ ஹோம் ரெசிஸ்டரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதுக்கப்புறமா எல்இடி எடுத்துக்கோங்க. எல்இடிலேயும் ஆனோடு கேத்தோடு இருக்கும். எல்இடியில் வந்து அதாவது ஆனோட்னா ப்ளஸ்ஸு, கேத்தோட்னா மைனஸு. ஆனோட் டெர்மினல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் கேத்தோட் டெர்மினலோட. அதை வந்து இப்போ வந்து ஆனோட் டெர்மினலில் வந்து எங்கே கனெக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ டயர்லையும், அதாவது வந்து எல்இடியோட மைனஸை வந்து டிரான்சிஸ்டர்லையும், எல்இடியோட ப்ளஸ்ஸை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். எங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ டயரில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பஸ்ஸரோட மைனஸை வந்து எல்இடியோட மைனஸில் இந்த மாதிரி சால்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பஸ்ஸரோட மைனஸை வந்து எல்இடியோட மைனஸில் சால்டர் பண்ணிட்டு, பஸ்ஸரோட பாசிட்டிவ் வந்து எல்இடியோட பாசிட்டிவில் இந்த மாதிரி வந்து நீங்கள் சால்டர் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்விட்ச் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன் ஆஃப் ஸ்விட்ச் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி டைப்பும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பேட்டரி என்ன பேட்டரி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பேட்டரி யூஸ் பண்ணாங்க 9 வோல்ட் பேட்டரிலாம் யூஸ் பண்ணாங்க. இந்த பேட்டரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேட்டரியோட மைனஸை வந்து 10K ரெசிஸ்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் இந்த மாதிரி நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதை வந்து எமிட்டரில் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறேன் ஸ்விட்சோட சேர்த்து. ஸ்விட்ச் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாகவும் கனெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி நான் ஸ்விட்ச் இருக்கிறதுனால இப்படி வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து பேட்டரியோட பேட்டரியோட நெகட்டிவ் வந்து டிரான்சிஸ்டரோட எமிட்டரில் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிட்டிவ் எங்கே கனெக்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பேட்டரியோட பாசிட்டிவை நம்ம பஸ்ஸரோட பாசிட்டிவோட சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. எல்இடியோட பாசிட்டிவ்ல அப்படி இல்லைனா பஸ்ஸரோட பாசிட்டிவில், அதான் ரெண்டும் ஒன்று தான். இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ளூகன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லா காம்பனன்ட்ஸையும் பேட்டரிக்கு மேலே ஒட்டிக்கிட்டேன். எல்லா காம்பனன்ட்ஸையும் இப்போ நான் சுவிட்சு பார்த்தீங்கன்னா செமையாக ஒட்டியிருக்கேன். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி நம்ம நெருப்பை டிரெக்ட் பண்ணதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து நெருப்பட்டி வச்சு கொளுத்தி காமிக்கிறேன். ஓகே வாங்க, நெருப்பட்டி வச்சு கொளுத்துறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து சவுண்டு கேட்குறது உங்களுக்கு தெரியும், சவுண்டும் கேட்கும், அதே போல் நம்ம எல்இடியும் பிளிங்க் ஆகுறது தெரியும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இது ரேஞ்சு கொடுக்குன்னு சொல்லிட்டு. இது தூரமாக கொஞ்சம், அதாவது வந்து 30 சென்டிமீட்டர் தாண்டி போனால் கூட இதில் வந்து நமக்கு ஃபயர் டிடெக்ட் ஆகுது, இன்ஃப்ராரெட் அதாவது டிடெக்ட் பண்ணுது ஃபயரை. இவ்வளோ ரேஞ்சு கொடுக்குன்னு எதிர்பார்க்கல, ஓரளவுக்கு நல்லாவே ரேஞ்சு கொடுக்குது. அதே போல் ஈஸியாகவும் அதை கண்டுபிடிச்சிருது, ஈஸியாக டிடெக்ட் பண்ணுது. நான் கொஞ்சம் டிடெக்ஷனில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு நினச்சேன், பட் ஆனால் பர்ஃபெக்டாக இருக்குது, இந்த சர்க்யூட் பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ஒர்க் ஆகும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. அதுக்கப்புறம் வந்து இது கேஸ் டிடெக்ட் பண்ணுமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும், அதையும் செக் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா கேஸ் எல்லாம் டிடெக்ட் பண்ணாது, இது இன்ஃப்ராரெட்டை மட்டும் தான் ரிசீவ் பண்ணோம், கேஸை டிடெக்ட் பண்ணாது. ஆனால் வந்து நெருப்பை டிடெக்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நெருப்பு வந்தோடனே இது நல்லா பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கேஸ் இருக்கும்போது பிளிங்க் ஆகலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.